வணக்கம். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நியூ ஹாலண்ட் கம்பெனியோட ரேக் மிஷின் பற்றி தாங்க நம்ம பார்க்க போகிறோம். அதாவது பார்த்தீங்கன்னா கரும்பு தோகை, வைக்கோல் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கிளச்சிட்ருக்கோம் காயறக்காக. இதை வந்து உங்களுக்கு நீட்டாக ஒரே லைனப்பாக கூட்டிகிட்டு வந்துடுங்க. சுத்தமாக இது 11 அடி அகலம் வருதுங்க. 10 அடி அகலத்துக்கு உங்களுக்கு இருக்கக்கூடிய தோகையெல்லாம் எடுத்து ஒரு சைடாக நீட்டாக அந்த உங்களுக்கு தள்ளிட்டு வந்துடும். ரோட் ரன்னிங்லலாம் பார்த்தீங்கன்னா இதை வந்து நீங்கள் மடிச்சுக்கிற மாதிரி இருக்குங்க. இது வந்து நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி மடிச்சுக்கிற மாதிரி இருக்கும். அப்போ தான் ரோட் ரன்னிங்கெலாம் கொண்டு போக முடியும். ஏன்னா 10 அடி அகலம்போது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ரோடை பெருசாக கவர் பண்ணிடும். அது வந்து மடித்து கொண்டு போய்க்கிற மாதிரி இருக்கும். இதுக்கு குறைஞ்சது பார்த்தீங்கன்னா ஒரு 35 ஹெச்பியிலேருந்து வண்டி இருந்தால் போதுன்னு சொல்லியிருக்காங்க. இந்த இம்ப்ளிமெண்ட்னால் பெருசாக வண்டிக்கு லோடே கிடையாதுங்க. உங்களுக்கு மேலே இருக்கக்கூடிய பில்லை கூட்டிகிட்டு வருது, அவ்வளோதான். நீட்டாக ஒரே லைனாக போட்டு வருது. பாருங்கள் எப்படி வந்து ஒர்க் ஆகுதுன்னு. பிடிஓ ஷாப்பில் தாங்க கனெக்ட் பண்ணியிருக்குது. நார்மல் ஸ்பீட் இருந்தால் போதுங்க. அதாவது பார்த்திங்கன்னா இவங்க வந்து லோ டாப் கியர், லோ தேர்ட் கியர் ஆப்ரேட் பண்ணுறாங்க. ஆர்பிஎம் பார்த்துட்டிங்கன்னா ஒரு 10-11 ஆர்பிஎம் செட் பண்ணுறாங்க. 540 ரன் ஆகுது, போதுமானதுன்னு சொல்லியிருக்காங்க. நீட்டாக பாருங்கள், எடுத்து ஒன் சைடாக தள்ளிகிட்டே வந்துடுது. இந்த மிஷினுடைய லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு மேட் மாதிரி கொடுத்துருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நின்றுக்குது, தடுத்து நிறுத்திடுது. நீங்கள் அதுக்கப்புறம் இவங்க பார்த்தீங்கன்னா இவங்களே ஸ்கொயர் பேலரும் இருக்குங்க, அதை விட்டு கட்டிடுறாங்க. லோடிங்க்கு பார்த்தீங்கன்னா அதுக்கு தனியாக ஒரு மிஷின் இருக்குது. அதுவே பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக எடுத்து லோட் பண்ணிக்கிற மாதிரி ஹைட்ராலிக்கில். ஆள் வேலையே கிடையாதுங்க. இதில் கரும்பு வெட்டுறதுலேருந்து இப்படி தோகையை கட்டி எடுத்துகிட்டு போகிற வரைக்குமே எல்லாமே மிஷின் வந்துருச்சுங்க. இப்போ இது பார்த்திங்கன்னா சத்தியமங்கலம் ஏரியாவில் ஓடிட்டு இருந்துச்சு. இந்த ரோட்டரி ரேக்குடைய நேம் பார்த்தீங்கன்னா SR 350/9 சொல்லுவாங்க. இந்த அரிக்கம்பி மாட்டிருக்குது பார்த்தீங்களா, அந்த விங்ஸ் பார்த்திங்கன்னா ஒரு 9 இருக்குதுங்க. ஆம்னு சொல்லுவாங்க. அது 9 ஆம் இருக்குது. அந்த 9 ஆமில் ஒவ்வொரு ஆம்லேயும் பார்த்திங்கன்னா 3 அரிக்கம்பி மாட்டிருக்குதுங்க. நம்ம பேலர் டைப் அரிக்கம்பி தான், கொஞ்சம் பெருசாக இருக்கும். இது பார்த்திங்கன்னா நியூ ஹாலண்ட் 4710 47 ஹெச்பி வண்டியில் வந்து அட்டாச் பண்ணியிருக்காங்க. இந்த ரோட்டரி ரேக் பார்த்திங்கன்னா எல்லா விதமான இதுக்குமே யூஸ் பண்ணலான்னு சொல்லியிருக்காங்க. அதாவது பார்த்திங்கன்னா வைக்கோல், தட்டு, கள்ளக்கொடிங்க எல்லாமே நீங்கள் எடுத்துக்கலாம் இது யூஸ் பண்ணி. பார்த்திங்கன்னா கரும்பு தோகை வந்து எடுத்துகிட்டு இருக்காங்க. இதை வந்து ஸ்கொயர் பேலர் மூலிமா கட்டுறாங்க. இந்த வண்டி ஸ்கொயர் பேலருங்க. அது போக பார்த்திங்கன்னா லோடருக்கு ஒரு வண்டி இருக்குது, அதை வந்து நான் டிஸ்பிளே பண்ணுறேன். மூணுமே உங்களுக்கு தாங்க. பாருங்கள் எவ்வளோ நீட்டாக எடுத்து தள்ளிடுச்சுன்னு. பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு 10 RPM அந்த ரேஞ்சில் தாங்க ஆப்ரேட் பண்ணுறாங்க. அதுவே போதுமான அளவுன்னு சொல்லியிருக்காங்க. 4710ங்க, லோ தேர்டுங்க, லோ டாப்பு அந்த ரேஞ்சு கீழே ஆப்ரேட் பண்ணுறாங்க. ஃபீல்டு ஒரே சவுனான ஃபீல்டாக இருந்தது அப்படின்னா ஹை ஃபஸ்ட்டில் வரைக்கும் ஆப்ரேட் பண்ணுறதா சொல்லியிருக்கிறாங்க. பாருங்கள் எவ்வளோ நீட்டாக சுத்தமாக எடுத்து தள்ளிடுதுன்னு. இதில் பார்த்தீங்கன்னா 4 டயர் வருங்க. அது பார்த்தீங்கன்னா சேஃப்டி அட்ஜஸ்ட்மெண்ட்டு தாங்க, ஹைட் அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கு. நீங்கள் ரொம்ப டெப்த்து கொடுத்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் அந்த 4 வீல் வந்து கொடுத்துருக்காங்க. அதனுடைய சைஸும் பார்த்துட்டிங்கன்னா 16 இன்ச் ஹைட்டும் 6 இன்ச் அகலமும் அவ்வளோதான் சொல்லியிருக்கிறாங்க. இதில் தேய்மானம்னு பார்த்துட்டிங்கன்னா அரிக்கம்பி தாங்க, அரிக்கம்பி தான் தேய்மானம் இருக்கும். இதில் வேறு எந்த விதமான தேய்மானமும் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. ரோட் ரன்னிங்ஸில் பார்த்தீங்கன்னா இத்தனை அடி அகலம் இருக்கிறதுக்கு உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 2 மடிச்சுக்கிற மாதிரி இருக்குங்க. இதுவே அது எப்படி ரோட் ரன்னிங்கில் ட்ரான்ஸ்போர்ட் பண்ணுறாங்கன்னு அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த ரோட்டரி ரேக்கும் பார்த்தீங்கன்னா நியூ ஹாலண்ட் நிறுவனத்துடையதாங்க. ஸ்கொயர் பேலரும் பார்த்தீங்கன்னா நியூ ஹாலண்ட் நிறுவனத்துடையது தான். எவ்வளோ சுத்தமாக நீட்டாக எப்படி பண்ணிட்டு வருதுன்னு பாருங்க. பர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்குன்னு பாருங்கள் எவ்வளோ நீட்டாக எடுத்துகிட்டு வருதுன்னு. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா கரும்பு காடு அந்த பார் இருக்கிறங்காட்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏதோ 1-2 வந்து கழுங்குங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா மற்றபடி பக்காவாக எடுத்துகிட்டு வந்துடும். பாருங்கள் எவ்வளோ சுத்தமாக எடுக்குதுன்னு. பாருங்கள் ரோட் ரன்னிங்கில் வந்து இது மாதிரி நீங்கள் மடித்து எடுத்துகிட்டு போய்க்கலாங்க. ஸோ ரோட் ரன்னிங்லாம் பார்த்தீங்கன்னா டிரான்ஸ்போர்ட் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்குங்க. இதனுடைய வெயிட்டு பார்த்துட்டிங்கன்னாங்க 280 கிலோ வரதா சொல்லியிருக்கிறாங்க. இம்ப்ளிமெண்ட்டுக்கு ஏற்ற வெயிட்டுங்க இது. இது வந்து நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாங்க. டயர் வந்து இன்னும் ஹைட்டு இது மாதிரிலாம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இன்னும் ஹைட்டாக வேணும், இன்னும் ஹைட்டு குறைக்கணும் அப்படிங்கிற பட்சத்துக்கு டயரில் வந்து நீங்கள் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிக்கலாம். இது வந்து எப்படி அட்டாச் பண்ணிக்கிறாங்கிற ஓவர் வியூ காட்டுறேன் பாருங்கள். அதாவது பார்த்திங்கன்னாங்க நார்மலாக ஒரு ரொட்டாவேட்டரை வந்து எப்படி மாட்டுறோமோ அது மாதிரி தான். டாப் லிங்க்கு, 2 கை செட்டு, பிடிஎஸ் அப் ஜாயிண்ட்டுங்க, அது மாதிரி தான். நியூ ஹாலண்ட் 4710 47 ஹெச்பியில் பெஸ்ட் ஆல்ரவுண்டர் வண்டியில் அட்டாச் பண்ணியிருக்காங்க. பார்த்திங்கன்னா லோ சென்சிங்கில் வந்து அட்டாச் பண்ணியிருக்காங்க டாப் லிங்க்கு. இதில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு மேலே வந்து ஒரு கம்பி மாதிரி நீட்டிகிட்டு இருக்கும். அது வந்து நீங்கள் வந்து இந்த ரேக் இருக்குது பார்த்திங்களா, இந்த அரிக்கம்பி ரேக்கு, அதை வந்து நீங்கள் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணுறக்காகுங்க. இப்போ வந்து ஒரு சவுனாக இருக்கணும். நீங்கள் நிலத்தில் இறக்கினீங்கன்னா அந்த ரேக் வந்து ஒரே சவுனாக இருக்கணுங்க. ஒரு பக்கம் மேலே தூக்குன மாதிரி ஒரு பக்கம் கீழே இருக்கிற மாதிரி இருக்கக்கூடாது. அதுக்கான அட்ஜஸ்ட்மெண்ட்டு தான் அது. இது பார்த்திங்கன்னா ஒரு மேட் டைப்பில் கொடுத்துருக்காங்க. நல்லா ஹெவியாக தான் இருக்குது. இதுதாங்க இது ஒரு டைப் ஆஃப் டெக்னிக்கலாக பண்ணியிருக்காங்க. நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
இதுதாங்க என்னுடைய ஓவர்வியூ பர்ஃபார்மன்ஸ் எல்லாம். அடுத்தடுத்த வீடியோவில் ஸ்கொயர் பேலர் பர்ஃபார்மன்ஸ் பார்க்கலாம். இந்த வீடியோ பதிவு பயனுள்ளதாக தெரிஞ்சால் ஒரு லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள்.